வாங்க மக்களே வாங்க, இது நம்ம அறுசுவை மருத்துவமும். இன்றைக்கி நம்ம பொட்டுக்கடலையை வச்சு சூப்பரான ஈஸியான 5 ஸ்வீட் செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். பொட்டுக்கடலை எதுலேருந்து எடுக்கிறாங்கன்னு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். கொண்டக்கடலையிலேருந்து தான் எடுக்கிறாங்க. அதாவது கருப்பு கொண்டக்கடலை தோலை எடுத்துகிட்டு 2ஆக உடைச்சிட்டாங்கன்னா அதுதான் பொட்டுக்கடலை. அதையே நல்லா உலர வச்சிட்டோம் அப்படின்னா அதை தான் கடலை பருப்பாக யூஸ் பண்ணுறோம். இந்த பொட்டுக்கடலையில் கொண்டக்கடலையில் இருக்க எல்லா சத்துக்களுமே இருக்குது. குறிப்பாக ப்ரோட்டீன்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கனால எலும்புக்கும் நரம்புக்கும் நல்லது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்பவே அதிகப்படுத்தும். இப்படிப்பட்ட அருமையான பொட்டுக்கடலையை வச்சு தான் இன்றைக்கி நம்ம 5 ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க செய்முறை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு 5க்கும் பொதுவான மாவு ரெடி பண்ணிடலாம். 200 கிராம் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். 5க்கும் சேர்த்தே 200 கிராம் தான் எடுத்திருக்கேன். அதாவது ஒவ்வொரு ஸ்வீட்லேயும் 5-6 பீஸ் வரும். இதுக்கு 200 கிராம் பொட்டுக்கடலைக்கு 100 கிராம் நாட்டு சர்க்கரை, 100 கிராம் பால் பவுட்ரு, 100 கிராம் நெய். பால் பவுட்ரு இல்லைன்னா பாலே நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பொட்டுக்கடலையை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். திப்பி திப்பியாக இல்லாமல் எவ்வளோ நைஸாக முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சி அதை தனியாக ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அப்புறம் நாட்டு சர்க்கரையும் நல்லா நைஸாக பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பால் பவுடரையும் ஆட் பண்ணிக்கலாம். பால் பவுட்ருன்றனால 100 கிராம் எடுத்திருக்கோம். நீங்கள் பால் சேர்த்திங்க அப்படின்னா நல்லா காய்ச்சின பால் 50 மில்லி பால் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க போதும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் மொத்தமாக ஆட் பண்ணிடக்கூடாது. ஒவ்வொரு ஸ்பூனாக ஆட் பண்ணி நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா கிளறி விடணும். இது மொத்தமாக ஆட் பண்ணோம் அப்படின்னா கட்டி கட்டியாக வந்துடும். அதனால் ஒரு ஸ்பூனாக ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு விட்டோம் அப்படின்னா திப்பி இல்லாமல் சாஃப்டாக இருக்கும். பால் பேடா பால் கோவாலெல்லாம் எல்லாம் ஈவனாக இருக்கும்ல, அது மாதிரி வரணுங்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி தான் பிசைஞ்சுக்கிறோம். பால் ஆட் பண்ணிங்க அப்படின்னா 1 ஸ்பூன் பால் 1 ஸ்பூன் நெய் இது மாதிரி மாறி மாறி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணும். சப்பாத்தி மாவு மாதிரி இல்லாமல் அதை விட கொஞ்சம் இலகுவாக இருக்கிற மாதிரியே எடுத்துக்கோங்க. இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இதை தான் நம்ம 5 ஸ்வீட் செய்கிறதுக்கும் யூஸ் பண்ண போகிறோம். வேணும்னா இதை 5ஆக பிரித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்வீட் கொஞ்சோண்டு கையில் நெய் தடவிட்டு இதை அப்படியே உருண்டையாக உருட்டிக்கோங்க. நெய் வேணும்னா தடவிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே உருட்டினீங்கன்னா கூட அது வரும். ஏன்னா நம்ம ரொம்ப சாஃப்டாக தான் பிசைஞ்சு வச்சுருக்கோம். நடுவில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதில் தேவையான நட்ஸை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பிஸ்தாவும் பாதாம் மட்டும் நான் ஆட் பண்ணுறேன், உடச்சி வச்சுருக்கதை. இது நம்ம பால் பேடா மாதிரி செய்கிறோம், அதனால் இது சாஃப்டாக தான் இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மாவை 2 மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாயிடும். இப்போ பால் பேடா ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. அடுத்தது ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு ஒரு கிண்ணத்தில் சாக்லேட்டு 20 கிராம் சாக்லேட் எடுத்திருக்கேன். சாக்லேட் ஃபுல்லாக மெல்ட் ஆகணும் அப்படிங்கிறது கிடையாது. மாவோட பிசைகிற பதத்துக்கு வந்ததுன்னா போதும். நீங்கள் சாக்லேட்டுக்கு பதிலாக க்ரீம் பிஸ்கட்டில் உள்ள சாக்லேட் க்ரீம் இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஃபுல்லாக மெல்ட் ஆகலை. இந்த மாதிரி ஸ்டேஜ் இருக்க போய் நம்ம எடுத்துட்டோம். இப்போ இதில் நம்ம அந்த பிசைஞ்சு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா மாவு, அந்த மாவில் ஒரு பங்கை இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூடாக இருக்கும்போதே இதை மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் இது கரெக்டாக மிக்ஸ் ஆகும். இது நல்லா பிசைஞ்சு எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பதத்துக்கு வரும். இப்போ இதை நம்ம தேவையான ஷேப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் உருளை ஷேப் மாதிரி பண்ணுறேன். இது பார்க்க ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் உருட்டினக்கப்புறம் அதில் அந்த ஆட் பண்ணியிருக்க நெய் நல்லாவே தெரியும். அதனால் நெய் ஆட் பண்ண வேணாம். அதுக்கப்புறம் இதை வேணும்னா நீங்கள் தேங்காயில் பிரட்டி இந்த மாதிரி எடுத்து ரெடி பண்ணிக்கலாம். நம்மளோட சாக்லேட் பேடா ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது ஒரு பவுலில் ஃபாயில் பேப்பர் இல்லைன்னா பட்டர் பேப்பரை இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நெய் அப்ளை பண்ணக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை எடுத்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இதை வச்சுக்கலாம். திக்னஸ் மாறாமல் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இதை நீங்கள் சமப்படுத்திக்கோங்க.
அதுக்கப்புறம் இதில் வந்து வேணும்னா மேலே வந்து நீங்கள் நட்ஸ் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான நட்ஸை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இதில் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணி வேறு கலர் வேணால் பண்ணலாம். ஃபுட் கலர் வேணாம் அப்படிங்கிறனால நான் எதுவும் ஆட் பண்ணலை. இதே மாதிரியே தான் வச்சுருக்கேன். நட்ஸை ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து 20 மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா இறுகி இருக்கும். இப்போ இந்த ஃபாயில் பேப்பர்லேருந்து தனியாக எடுக்க வரும். கேக் மாதிரி தனியாக எடுக்க வந்துடும். இதை இப்போ வந்து தேவையான பீசஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸ்கொயர் ஷேப்லேயோ இல்லை டைமண்ட் ஷேப்லேயோ எப்படி வேணுமோ உங்களுக்கு அது மாதிரி கட் பண்ணி இதை எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு பண்ணதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அதாவது அது பேடா அப்படின்றனால நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து அதை விட கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதாவது இது கேக் ரெசிபி மாதிரி கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். நம்ம கேக் ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதித்த உடனே இந்த மாதிரி ஒரு 100 கிராம் சாக்லேட் எடுத்திருக்கேன். குட்டி குட்டி பீஸாக உடைச்சி இன்னொரு பாத்திரத்தில் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பவுல் வந்து அந்த பாத்திரத்தில் கரெக்டாக செட் ஆகிற மாதிரி வைக்கணும். அதாவது தண்ணியில் படக்கூடாது. அந்த ஹீட்டு ஆவி மட்டும் பவுலில் பட்டுச்சுன்னா போதும். அந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. அதாவது 2 பாய்லர் மாதிரி செட் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா மெல்ட் ஆகணும். ஃபுல்லாக மெல்ட் ஆகி எடுத்து ஊற்றுற கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அது வரைக்கும் கிண்டிகிட்டே இருக்கலாம். இது வந்து டோட்டலாக 5 to 6 மினிட்ஸில் வந்து மெல்ட் ஆயிடும். எந்த சாக்லேட் வேணால் எடுத்துக்கோங்க. இப்போ இது ஃபுல்லாக மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து ஊற்றும் போது இப்படி இருக்கும். இப்போ வந்து ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை வந்து உங்களுக்கு தேவையான ஷேப்பில் இது பண்ணி சாக்லேட்டில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கை யூஸ் பண்ணாதீங்க, ஸ்பூன் மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து பிஸ்கட் ஷேப்பில் பண்ணியிருக்கேன். இதை வந்து இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். நீங்கள் வந்து ஸ்பூன் இல்லை அப்படின்னா ஃபோர்க் இருந்ததுன்னா அது கூட யூஸ் பண்ணிக்கோங்க. 2 பக்கமும் திருப்பி நல்லா படுற மாதிரி வச்சு அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. எத்தனை பீஸ் வேணுமோ அது மாதிரி எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு 20 மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கிடையில் ஒயிட் சாக்லேட் இருந்துச்சுன்னா அதையும் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம் லிக்யூடாக. இப்போ 20 மினிட்ஸ் கழித்து இது ஓரளவு செட் ஆகிருக்கும். அதை எடுத்து இப்போ ஒயிட் சாக்லேட்டை இது மேலே லைட்டாக வந்து லைன் மாதிரி கிராஸ் லைன் மாதிரி போட்டுக்கலாம். இதை திரும்ப 2 ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோன்னா தான் நல்லா செட் ஆகும். இப்போ 2 ஹவர்ஸ் கழித்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது நல்லா தனியாகவே எடுக்க வரும். நீங்கள் சாக்லேட் பேப்பர்லேயே வச்சிட்டிங்க அப்படின்னா ஓகே. இல்லை பிளேட்டில் வைக்கிறீங்க டைரெக்டானா நெய் தடவி பிளேட்டில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஈஸியாக எடுக்க வந்துடும். இப்போ இது ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தோன்னா நம்ம வந்து சாக்லேட்டுக்கு நடுவில் நம்ம ரெடி பண்ண அந்த மாவு இருக்கும். இது வந்து கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சாக்கோ பிஸ்கட்டு. அடுத்தது மீதி இருக்கிற மாவை இந்த மாதிரி மோதகம் ஷேப்க்கு ரெடி பண்ணிக்கலாம். உள்ளே பூரணம் வைப்போம் இல்லையா மோதகத்தில், அதுக்கு பதிலாக நட்ஸ் வச்சுருக்கேன். நான் பாதாம் நட் மட்டும் வச்சு இந்த ஷேப்க்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் இப்போ நம்ம வந்து மெல்ட் பண்ணி வச்சுருக்க சாக்லேட்டை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்க்கு ஊற்றிக்கலாம். இதையும் திரும்ப 2 ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா இது நல்லா செட் ஆகிடும். இது சாப்பிடும்போது உள்ள நட்ஸ் இருக்கிறனால நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். நம்ம ஒரே ஒரு மாவு தான் ரெடி பண்ணோம், அதுவும் அடுப்பில் வச்சு கிண்டலாம் இல்லை. அதில் ஈஸியான இந்த 5 ரெசிபிஸ் வந்து பண்ணிட்டோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது அறுசுவை மருத்துவமும் மருத்துவருடன் சமைக்கப்படவும் குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுப்போம். நன்றி.